பழைய சொத்தை திங்காத பழைய சொத்தை திங்காதன்னு சொன்னேன்ல, அது என்னடி கொரட்டை அது? ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எபிசோடில் நம்ம தூக்கத்தை மட்டும் இல்லாமல் மற்றவங்க தூக்கத்தையும் கெடுக்கிற ஸ்னோரிங், அதாவது கொரட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொரட்டை அப்படின்னா என்ன, இது யாருக்கெல்லாம் வரலாம், ஏன் வருது, ஸோ இது வரதை வந்துட்டு எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் வாட்ச். சரி, இப்போ கொரட்டை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ் எடுத்துக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ப்ரீத் பண்ணும்போது காற்று வந்துட்டு மூக்கு வழியாக லங்ஸுக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல், அதாவது டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் டேரெக்டாக போகும். ஸோ அதனால் எந்த ஒரு சத்தமுமே வராது. இதே இந்த செகண்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீத் பண்ணும்போது அந்த காற்று வந்துட்டு மூக்கு வழியாக லங்ஸுக்கு போகிற அந்த இடையில தொண்டையில் இருக்கிற டிஷ்யூஸ்னால வைப்ரேட் ஆகும். இந்த வைப்ரேஷனை தான் வந்துட்டு நம்ம கொரட்டை